அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வெள்ளை பூசணிக்காய் வச்சு மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெள்ளை பூசணிக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிறுநீரக கற்கள் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்து வரலாம். நம்ம உடம்பு இளைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதை நம்ம அடிக்கடி நம்மளோட சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அதை வெள்ளை பூசணிக்காயை இப்போ எடுத்துகிட்டு அதை ரெண்டாக நறுக்கிக்கிறோன்னு. அதை மேலும் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம நறுக்கி வச்சுக்கிறோன்னு. அப்போ தான் அதில் உள்ள அந்த தோலை சீவுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாம் தோலை சீவி அதையும் துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கோம். நம்மளுக்கு என்ன அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச பச்சரிசியும் துவரம் பருப்பும். அதை நாம் இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுக்க போகிறோம். கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறோம். கொஞ்சம் பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சோண்டு தேங்காயும் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு சோம்பு போட்டுக்க போகிறோம். இதை நாம் மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சுக்க போகிறோம். இந்த குழம்புக்கு சுவை கொடுக்கறது இந்த கலவை தான். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை வச்சுக்க போகிறோம். சட்டி காஞ்சதும் அதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி தேவையான அளவு நம்ம கடுகு போட்டுக்க போகிறோம். கொஞ்சமாக அது கூட சீரகத்தையும் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறோம். இந்த பச்சை மிளகா தான் இந்த மோர் குழம்புக்கு சுவையை கொடுக்கும். வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க மாட்டோம். உங்கள்கிட்ட என்ன வெங்காயம் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை நல்லா கரண்டி வச்சு கிண்டி விடணும். நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம நறுக்கி வச்சுருக்க வெள்ளை பூசணிக்காய் துண்டுகளை போட்டுக்கணும். அதையும் கரண்டி வச்சு நல்லா கிண்டி வதக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்து வதக்கிக்கிறோன்னு. அது நல்லா வேகிற வரைக்கும். நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்ச இந்த கலவையை நாம் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பூசணிக்காய் நல்லா வெந்துச்சு. இந்த கலவையை நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இது கூட கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் சட்டியில் அடி பிடிக்காது. இந்த கலவையை சேர்க்குறப்ப நம்ம தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். ஏன்னா அரிசி பருப்பு கலவையினால் சட்டி அடி பிடிச்சிரும். தீயை குறைச்சி வச்சுக்கிட்டே அதை நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா வெந்து வரணும். நம்மளுக்கு மேலும் உப்பு பார்க்கணும். உப்பு இல்லைன்னா நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் கடையில் வாங்கின மோரை இதில் ஊற்ற போகிறேன். உங்கள்கிட்ட வீட்டில் இருக்கிற மோர் இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ மோரை ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டாச்சு. சுவையான மோர் குழம்பு இப்போ தயாராகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ இந்த மோர் குழம்பை நம்ம வேறொரு கிண்ணத்தில் மாற்றிக்க போகிறோம். மறுபடியும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்க போகிறோம். சுவையான வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு தயாராகிடுச்சு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.